நீர்மூழ்கி கப்பல்கள் பெரும்பாலும் கருப்பு நிறத்தில்தான் இருக்கும். நீர்மூழ்கி கப்பல்களின் உடற்பகுதி சாம்பல் நிறத்திலும் அடுக்குகள் கருப்பு நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டன. ஆனால் 1930களில் ஒரு பிரச்சனை தெரியவந்தது. இந்த வகை வர்ணம் பூசப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள் நீருக்குள் அடியில் ஆழமாக செல்லாவிட்டால் மேலே பறக்கும் விமானங்கள் மூலம் எளிதில் கண்டுபிடிக்கப்படும் என்பதுதான். மீண்டும் பல்வேறு சோதனைகளை அமெரிக்கா நடத்தியது. இறுதியில் அடர் நீல நிறம்தான் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு பாதுகாப்பானது என முடிவு செய்தது. ஆனால் இந்த அடர் நீல நிறம் எளிதில் மங்கக்கூடியதாக இருந்தது. இதன் காரணமாக நீரில் மூழ்கி இருக்கும்போது நீர்மூழ்கி கப்பல்களை எதிரிகள் எளிதில் கண்டறியும் சூழல் உருவானது. இதுபோன்ற பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து இறுதியாகத்தான் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு ஏற்ற நிறமாக கருப்பு முடிவு செய்யப்பட்டது. 2 முக்கியமான காரணங்கள் உள்ளன. முதலாவது, கருப்பு நிறத்தின் உருமறைவு திறன். எதிரிகளின் கண்களுக்கு கருப்பு நிறம் எளிதில் சிக்காது. கருப்பு நிறம் நீடித்து உழைக்கும் என்பது இரண்டாவது காரணம்.